ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு என்னை சுற்றி சேனல். இன்றைக்கி நாம் வேலைக்கீரையில் எப்படி சாம்பார் வைக்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். அதே போல் வேலைக்கீரை பார்த்திங்கன்னா சளிக்கு ஒரு சிறந்த மருந்து. இது வந்து இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தரும். இப்போ வரப்போகிறது எல்லாம் மழை காலம். ஸோ சளி பிடிக்கும். சளி வந்து எல்லா சீசன்லேயுமே பிடிக்கும். மழைக்காலம், வெயில் காலம், பனிக்காலம் எல்லா சீசன்லேயும் பிடிக்கும். வேலைக்கீரை நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்த்து வச்சிங்கன்னா அதை யூஸ் பண்ணிங்கன்னா சளிக்கு வந்து இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தரும். அது மட்டும் இல்லை, வேலைக்கீரையில் வந்து நிறைய பயன் இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி இதில் 2 வீடியோ போட்டிருக்கேன். ஒன்று வந்து வேலைக்கீரையின் பயன்கள் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டன்ட் ரிசல்ட் ஃபார் கோல்டுன்னு சொல்லிவிட்டு 2 வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அதை போய் பாருங்கள். ஓகே, நீங்கள் இப்போ வந்து சாம்பார் வைக்கிறது பார்க்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் பருப்பு எடுத்து ஊற வச்சு இப்போ நான் குக்கரில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் அதில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ஒரு 2 வெங்காயம், 3 தக்காளி, பச்சை மிளகாய் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்றப்பல போட்டுக்கோங்க. அப்புறம் பெருங்காயம், நான் கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். அது கட்டி பெருங்காயம் தான். பெருங்காயம், அப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து பூண்டு, எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வேக வச்சிடலாம். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு அப்படியே வேக வச்சாலும் ஓகே. நான் வந்து விசில் வைக்க போகிறேன். குக்கரை மூடி நான் விசில் வைக்கிறேன். ஸோ அதனால் ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிடுவேன். எதப்பில் இது வேலைக்கீரை வந்து நாங்கள் முன்னாள் நைட்டே பறிச்சிட்டோம். ஏன்னா காலையில் பறிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முன்னாடி நைட்டே பறித்து வச்சதுனால இது வந்து கொஞ்சம் வாடி போயிருக்கு. தண்ணியில் போட்டோன்னா அது கொஞ்சம் அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிடும். இதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் புளி கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த வேலைக்கீரையை வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு அந்த பாத்திரத்தில் தான் தண்ணி கொதிக்கும் போது இந்த வேலைக்கீரையை போடுங்க. வேலைக்கீரை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து சைடில் வந்து குக்கரில் வச்சேன் இல்லைங்களா, அது நல்லா விசில் வந்துடுச்சு. நான் பருப்பை கொஞ்சம் கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இதை பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. ஸோ பருப்பு செட்டில் கடையிறீங்களா இல்லை அப்படியே கடையிறீங்களா நீங்கள் கடைஞ்சிக்கிங்க. நான் வந்து குக்கர்லேயே நல்லா வெந்துடுச்சு. நான் குக்கர்லேயே கடைஞ்சி எடுத்துப்பேன். இங்கே வந்து வேலைக்கீரை போட்டிருந்தீங்களா, இது வந்து நல்லா கொதி வரும்போது ஒரு கரெக்டாக 1 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். கொதிச்சதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, நான் புளி காட்டினீங்களா அது திக்காக கரைச்சி அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். ஃபில்டர் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அப்புறம் வேக வச்ச வேலைக்கீரை, இப்போ இது எல்லாம் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையுமே கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ வேலைக்கீரை சாம்பார் வந்து ரெடி. இதை நம்ம கொஞ்சம் தாளித்து எடுத்துக்க வேண்டியது தான். எண்ணெய் வச்சு அடுப்பில் வச்சு கடுகு, கொஞ்சம் சீரகம் போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் இதை தாளிச்சிட்டேன். இப்போ வேலைக்கீரை சாம்பார் ரெடி. சாம்பார் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு சாம்பார் போலேயே தான் நம்ம வேலைக்கீரை சேர்க்கும் போது வேலைக்கீரையோட ஃப்ளேவரு அதை சாப்பிட்றதுலேயும் தெரியும், வாசனையிலையும் தெரியும். நீங்களும் ஒரு முறை இதே போல் வேலைக்கீரை வச்சு சாம்பார் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வேலைக்கீரை சாம்பாரை நம்ம இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், 2த்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதே போல் வேலைக்கீரையில் நம்ம காரக்குழம்பும் வைக்கலாம். அப்புறம் நார்மலாக நம்ம காய் போட்டு காரக்குழம்பு வைக்கும்போது வேலைக்கீரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை கொத்தமல்லி போடுவோம் இல்லைங்களா, அதே போல் கொத்தமல்லி எப்படி போடுறோமோ அதே போல் வேலைக்கீரையும் போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். சளிக்கு வேலைக்கீரை ஒரு சிறந்த மருந்து. நீங்கள் எப்போ எங்கே பார்த்தாலும் நீங்கள் வைக்கிற எந்த குழம்பாக இருந்தாலும் அதில் நீங்கள் கொத்தமல்லி ஆட்டம் யூஸ் பண்ணிக்கோங்க. சளிக்கு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தரக்கூடிய வேலைக்கீரை வீடியோவை நான் என் ஸ்க்ரீனில் தரேன். வேணுன்றவங்க நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு தேங்க்யூ.